ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதை பார்த்திங்கனாக்கா செடி வச்சுருந்து பிளாஸ்டிக் பக்கெட் உடஞ்சி போச்சு. அதில் இப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா கம்போஸ்ட்டுக்கு போட்டு வச்சுருந்தேன். மாட்டு சாணம் அள்ளிட்டு வந்து இந்த மண்ணோடு சேர்த்து நிறைய போட்டிருந்தேன். அதை சாய்ச்சி கொட்டினோன்னே பாருங்களேன், எவ்வளோ பெரிய மண்புழு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இந்த பக்கெட் முழுக்க இருக்குது. நான் சாய்ச்சி காட்டுறப்ப இல்லைனா இப்படியே எடுப்போம். அது பார்த்தீங்களா, எவ்வளோ மண்புழு இருக்குது. இதில் ஃபுல்லாக மண்புழு நிறைய. இது ஒன்று ஓடுது பாருங்கள் உள்ள. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண்புழு பாருங்கள். இதை நம்ம சாணத்தை கொட்டினா இயற்கையாகவே நமக்கு இது உருவாகி வருது. இதை விட நம்ம மாடி தோட்டத்துக்கு வேறு என்ன வேணும் பாருங்கள். இது ஃபுல்லாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கொட்டிட்டு எப்படி இருக்குன்னு நான் பார்த்து இன்னொரு முறை வீடியோ எடுக்கிறேன். தேங்க்யூ.